வணக்கம் நண்பா, வெல்கம் டு ஆல் இன் ஆல் யூடியூப் சேனல். இந்த ஓடல் பார்த்தீங்கன்னா மஹேந்திரா 4005 டிஏ சைன் டாட்டர். இதோட டீட்டெயில்ஸ் பார்த்தாங்க நம்ம இந்த ஓடல் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்க ஆல் இன் ஆல் யூடியூப் சேனல். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டெய்லி டிராக்டர்ஸ்லாம் டெய்லி சேலுக்கு அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கே நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை ஆலும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் உங்கள் டாடைக்கு சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனல் டிஸ்கில் ராட்ச் நம்பருக்கு உங்கள் டாட்டாவோட ஃபோட்டோஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோங்க. ஓகேங்க, வாங்க இந்த வீடியோவில் வண்டியோட டீட்டெயில்ஸ் போய் தெளிவாக பார்க்கலாங்க. இந்த வண்டியோட பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா மஹிந்திரா 4005 டிஏ பூமித்ரா சைன் டாட்டாங்க. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா 2004 மாடலுங்க. இந்த வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு பார்த்தீங்கன்னா TN46C 7939ங்க. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேரலாம் ஓட கடைன்னு ஓனர் சொல்லியிருக்காங்க. டயர் கண்டிஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் வந்து 85%, பேக் டயர் பார்த்தீங்கன்னா 30% இருக்குன்னு ஓனர் சொல்லியிருக்காங்க. எஸ்டாப்ளிஷன் பார்த்தீங்கன்னா டாப் பம்பர் எல்லாம் இருக்குங்க. இந்த வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த வண்டியோட ரேட்னு பார்த்தீங்கன்னா 2,15,000 சொல்லியிருக்காங்க. கீழே டிஸ்கில் பார்த்தீங்கன்னா உன்னோட கான்டாக்ட் நம்பர் டீல்ஸ் தருங்க, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கங்க. நம்ம சேனலில் உங்கள் டாட்டாக்கு செல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலில் டிஸ்கில் ஒரு ஆப்ஷன் நம்பருக்கு உங்கள் டாட்டாவோட ஃபோட்டோஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோங்க. அடுத்த லெவல் உங்களே சந்திக்கும் வரை இப்படி ஆல் இன் ஆல் யூடியூப் சேனல். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.